அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தலைக்காற்றுகள் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே தலைக்காற்றுகள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் அல்லது 2 கொஷின் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் எதிர்பார்க்கலாம். தலைக்காற்றுகள் 2 டைப்பாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது குளிர் தலைக்காற்றுகள், வெப்ப தலைக்காற்றுகள், அதாவது கோல்டு வின்ஸ் அண்ட் ஹாட் வின்ஸ்னு பிரிச்சிருப்பாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா கோல்டு வின்ஸ். ஃபஸ்ட்டு பார்பேரா, இது யூஎஸ் அண்ட் கனடா பகுதியில் வீசக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா போரா, இது இட்டாலியில் வீசக்கூடியது. போர் அடித்தா இட்டாலிக்கு போகலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேப் டாக்டர், இது சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்க கேப் டவுன் அப்படின்ற இடத்துல வீசக்கூடியது. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு பொதுவாகவே 3 தலைநகரம், அதில் ஒன்று கேப் டவுன். அந்த பகுதியில் வீசக்கூடிய தலைக்காற்று கேப் டாக்டர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எலிஃபண்ட் வின்ஸ், இது யானை காற்று, கேரளா மலபார் பகுதியில் வீசக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிஸ்ட்ரல், இது ஆல்ப்ஸ் மலைத்தொடர் அண்டு ஃப்ரான்ஸில் வீசக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பார்பேரோ அண்டு ஜோண்டா, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அர்ஜென்டினாவில் வீசக்கூடியது. அதாவது நம்ம லயனல் மெஸ்ஸி இருக்க டீம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிளிசராய்டு, இது சைபீரியா நாட்டில் வீசக்கூடியது. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெப்பத்தலை காற்றுகள், வார்ம் வின்ஸ். இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிஸ்ட்ரல், ஃப்ரான்ஸ் நாட்டில் வீசக்கூடியது. ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா சின்னூக், இதை ஸ்னோ ஈட்டர்னு சொல்லுவாங்க. இது நார்த் அமெரிக்காவில் இருக்க ராக்கி மலைத்தொடரில் வீசக்கூடியது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பிரிக் ஃபீல்டர், இது ஆஸ்திரேலியாவில் வீசக்கூடியது. இது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆஸ்திரேலியாவில் இருக்க பிளேயர்ஸ் எல்லாம் நல்ல ஃபீல்டர்ஸ் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காரமால், இது மெக்சிகோவில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபோன், இது ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் வீசக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹர்மத்தான், இது வெஸ்ட் ஆஃப்ரிக்கா இந்த பகுதியில் வீசக்கூடியது. இதை டாக்டர் விண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் படிக்கிறப்பவே டாக்டர் ஹர்மத்தான்னு படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒன்று லூ வெப்பத்தலை காற்று, இது இந்தியாவில் வீசக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாண்டா ஆனஸ், இது கலிஃபோர்னியாவில் வீசக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிராக்கோ, இது சஹாரா பாலைவனத்தில் நார்த் ஆஃப்ரிக்கா, சஹாரா பாலைவனம் எங்கே இருக்குன்னா நார்த் ஆஃப்ரிக்கா அங்கே வீசக்கூடியது. இது பிளட் விண்டுன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா காரபோரான், இது கருப்பு புயல்னு சொல்லுவாங்க. இதை மத்திய ஆசியாவில் வீசக்கூடியது. ஸோ இதெல்லாம் தான் ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட ஹாட் அண்ட் கோல்ட் வின்ஸ். இதை படிக்கிறப்ப கண்டிப்பாக மேப் வச்சு படிங்க, அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக மறக்காது. ஸோ உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.